Hello everyone, welcome you all to the episode 2 of my அரங்கேற்றம் experience. இன்னைக்கு எபிசோடுடைய டைட்டில் Friend in Need is a Friend Indeed. என்னோட அரங்கேற்றம்க்கு கோவிலில் பெர்மிஷன் வாங்குறது, கோவில் மண்டபத்தை போய் பார்க்குறது, இன்விடேஷன் பிரிண்ட் கொடுக்கறது, ஃபோட்டோகிராஃபி, கேட்ரிங் அப்படின்னு எந்த பக்கம் திரும்பினாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. ஸ்கூலில் எல்லாரும் ஒன்றா படித்தோம். ஹோம் ஒர்க்ஸ், ஆக்டிவிட்டீஸ், எக்ஸாம்ஸ்ன்னு டிஸ்கஸ் பண்ணது போய் ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸ், கிளைண்ட்ஸ் மாதிரியும் எல்லா வேலையும் எடுத்து செய்கிற ரிலேஷன் மாதிரியும் இது சரி இது தப்பு அப்படின்னு சொல்கிற பெரியவங்க மாதிரியும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே ஃபுட் நல்லா இருந்துச்சு அப்படின்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்க. அதே மாதிரி ஃபங்க்ஷன் முடிஞ்சும் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே தி பெஸ்ட்டாக வந்துருந்துச்சு. ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்துச்சு அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாண்டி நம்ம கூட படித்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பிஸ்னஸில் இறங்கி அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு எனக்கு பெருமையாகவும் தான் இருந்தது. இந்த ஜேர்னியில் எனக்கு ஃபீலான விஷயம் என்னென்னா, ஐம் நாட் அலோன், என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு தான். ஸோ தேங்க்யூ, மீட் யூ ஆல் இன் தி எபிசோட் 3 டுமாரோ. பாய்.